ஹலோ மக்களே, ஆல் இந்தியா ட்ரிப்பில் நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா ஹரியானாவில் தான் இருக்கோம். ஏன்டா இவ்வளோ நாள் வீடியோ போடலான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பல்லு வலி, காய்ச்சல், வாமிட்டு, தலைவலி, அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம், ஃபுட்டு சரியில்லை, கிளைமேட் சரியில்லை, வெயில், மழை அந்த மாதிரி மாறி மாறி இருந்துச்சு. அதனால் பாடியுமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல, ஃபுட்டுமே கொஞ்சம் கிடைக்கல. ஒரு மாதிரி அப்பப்போ ஏதாவது தான் கிடச்சிது, ரேராக தான் கிடச்சிது நான்வெஜ்லாம். ஸோ அப்படி இப்படி கிடைக்க சாப்பிட்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் எதுவுமே வீடியோ போட முடியல. இப்போ நம்ம ஹரியானா ரீச் ஆகிட்டோம். ஹரியானாலேருந்து பஞ்சாப் தான் போக போகிறோம். இங்கேருந்து பஞ்சாப் ஒரு 390 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இப்போ நம்ம 8 மணி ஆகுது, கிளம்புறோம். இனிமேலேருந்து டெய்லி முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட பார்க்குறேன். ஸோ மறக்காம நம்ம சில ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹரியானாலேருந்து கிளம்புறோம். இங்கே பெட்ரோல் ப்ரைஸ் வந்து 96 ஆகுது. ஸோ இனி பஞ்சாப் தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் கைஸ்.